கோவை மாவட்டத்திற்கு 2 நாள் பயணமாக இன்று செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின் விளாங்குறிச்சியில் உள்ள ஐடி வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய தொழில் பூங்காவை கட்டடத்தை திறந்து வைக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு திட்டங்களை துவக்கி வைப்பதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று கோவை மாவட்டத்திற்கு செல்கிறார். 2 நாள் பயணமாக திட்டமிடப்பட்டுள்ள இந்த பயணத்தின் போது விளாங்குறிச்சி டைட்டில் பார்க் பகுதியில் 8 தளங்களுடன் 2,94,000 சதுர அடி பரப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய தகவல் தொழில்நுட்ப பூங்காவை திறந்து வைக்கிறார். பின்னர் அரசு விருந்தினர் மாளிகைக்கு செல்லும் முதலமைச்சர் மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர் மற்றும் அரசு உயர் அதிகாரிகளுடன் துறை வாரியாக மேற்கொள்ளப்பட்ட பணிகள் தொடர்பாக ஆய்வு மேற்கொள்கிறார். இதையடுத்து நாளை கோவை சிறைச்சாலை வளாகத்தில் நடைபெற்று வரும் செம்மொழி பூங்கா கட்டுமான பணிகளை ஆய்வு செய்கிறார். தொடர்ந்து திறந்தவெளி சிறைச்சாலையின் ஒரு பகுதியில் 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட உள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலக கட்டுமான பணிக்கு அடிக்கல் நாட்டி வைக்கிறார்.